மதுராந்தத்துக்கு ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேன். வேறு லெவலுங்க. மண்டபமும் சூப்பராக இருந்துச்சு, பொண்ணு மாப்பிளையும் நல்லா தான் இருந்தாங்க. நம்மளுக்கு அதுவாக முக்கியம். நம்ம வாங்க கிச்சனுக்கு போவோம். பிரியாணி எடுத்து வந்து தலை போட்டாங்க. அடியில் ஃபுல்லாக பீஸு தான். கிளறி பார்த்தேன். அப்படியே வெங்காய பச்சடி இங்கே போடணா அப்படின்னு சொன்னேன். வெங்காய பச்சடி இங்கே போட்டாங்க. கத்திரிக்காய் பச்சடி ஆல்ரெடி போட்டாங்க. அப்படியே பிசைஞ்சு ஒரு வாய் வச்சேன். வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. இன்னும் லெக் பீஸ் எனக்கு போடல, பக்கத்து டேபிளுக்கு போயிருந்துச்சு. அந்த ஒரு வருத்தம் தான். மற்றபடி பிரியாணி சூப்பருங்க.